everyone, welcome to Marumal Kitchen. இன்னைக்கு வீடியோல நான் ரெஃப்ரிஜரேட்டர் ஆர்கனைசேஷன் தான் பார்க்க போறீங்க. இது ஒரு ரெக்வெஸ்டட் வீடியோ. நிறைய vlogsல வந்து என்னோட ரெஃப்ரிஜரேட்டர் பார்த்திருப்பீங்க. நான் ஓபன் பண்ணிட்டு உள்ள வெஜிடபிள்ஸ்லாம் எடுக்கிறது. பட் ரெஃப்ரிஜரேட்டர் ஆர்கனைசேஷனை இன்னைக்கு தான் போஸ்ட் பண்றேன். இவ்வளோ நாள் போஸ்ட் பண்ணதுக்கு ரீசன் வந்து ஆர்கனைஸ் பண்ற அளவுக்கு நான் அவ்வளவா திங்ஸ் வந்துட்டு ரெஃப்ரிஜரேட்டர்ல எப்பவுமே ஸ்டஃப் பண்ண மாட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வெஜிடபிள்ஸ் இருக்கும், ஃப்ரூட்ஸ் இருக்கும், அப்புறம் பால் தயிர் வைப்பேன், அப்புறம் நட்ஸ் இருக்கும். ஸோ ரொம்ப கம்மியான ஐட்டம்ஸ் தான் நான் எப்பவுமே ரெஃப்ரிஜரேட்டரில் ஸ்டோர் பண்ணுவேன். அதாவது கண்டிப்பாக ஸ்டோர் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற ஐட்டம்ஸ் மட்டும்தான் ரெஃப்ரிஜரேட்டரில் இருக்கும். ஸோ அதனால தான் நான் தனியாக ஆர்கனைசேஷன் அப்படின்ட்டு போஸ்ட் பண்ணல. பட் நீங்கள் திருப்பி திருப்பி ரிக்வெஸ்ட் பண்ணுறனால இன்னைக்கு வந்து எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மருமகள் கிச்சன் சேனலோட கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மருமகள் கிச்சனுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்னோட ரெஃப்ரிஜரேட்டர் வந்து வேர்ல்பூலோட ரெஃப்ரிஜரேட்டர். பவர் சேவிங் கைடோடு வந்திருக்கு. கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 200 லிட்டர் கெப்பாசிட்டி. நான் பர்ச்சேஸ் பண்ணி இப்போ கரெக்டாக ஒரு 11 இயர்ஸ் ஆச்சு. இது மேலே வந்து இந்த மாதிரி ஒரு ஷீட் போட்டிருக்கேன், ஒரு ட்ரே வச்சிருக்கேன். இந்த ட்ரேல பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பேப்பர்ஸ் இருக்கும். இது வந்து ஒரு சின்ன ரைட்டிங் பேடு. ஏதாவது திங்ஸ் வாங்கணும், அர்ஜென்ட்டாக பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்றதுல இதில் நோட் பண்ணி வச்சுப்பேன். ஸோ அதுக்காக பக்கத்துலேயே பென்னு, இன்னொரு பெரிய நோட்டு. ஸோ ஏதாவது வந்து கிராசரி லிஸ்ட்லாம் எழுதணும் அப்படின்னா அதையும் யூஸ் பண்ணிப்பேன். ஸோ இந்த ரெண்டு நோட்டுமே பார்த்தீங்கன்னா டெய்லி நமக்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை வந்து நோட் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். இது பின்னாடி வந்து இந்த MP3 பிளேயர் வச்சுருக்கேன், பாட்டு கேட்டே சமைக்கலான்ட்டு. நமக்கு பென்ட்ரைவில் வந்து நமக்கு பிடிச்ச சாங்ஸை வந்து லோட் பண்ணிட்டு இதில் போட்டுட்டா நம்ம ப்ளே பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பவுச்சஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பக்கம் 3, அதே மாதிரி அந்த பக்கம் 3 இருக்கும். இதெல்லாம் காயின்ஸ் தான் இருக்கும். அர்ஜென்ட்டாக எடுக்கணும் அப்படின்றதுக்காக காயின்ஸ் இருக்கும். அப்புறம் நம்ம டெய்லி பர்ச்சேஸ் பண்ணுற ஐட்டம்ஸோட பில்லெல்லாம் இதில் வச்சுருப்பேன். ஒரு 1 மந்த்துக்காவது இந்த பில்ஸ்லாம் வந்து எப்போவுமே இதில் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வேலெட் வச்சுருப்பேன். இந்த வேலெட்டில் வந்துட்டு விசிட்டிங் கார்ட்ஸ் இருக்கும். எனக்கு வந்து அர்ஜென்ட்டாக தேவைப்படக்கூடிய பொருட்களோட விசிட்டிங் கார்டு, ஏதாவது வந்துட்டு எலக்ட்ரீஷியன், பிளம்பர் அந்த மாதிரி யாரையா கூப்பிடணும் அப்படின்னா அவங்களோட விசிட்டிங் கார்ட்ஸ்லாம் இங்கேயே வச்சுருக்கேன், எடுக்கிறதுக்கு ஈஸியாக. இந்த பக்கமும் 3 பவுச் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சும்மா இந்த கேன் எடுக்கிற மாதிரியான ஒரு ரிங் இது. அப்புறம் இதில் வந்து கேஸ் புக்கு வச்சுருக்கேன். இதில் எப்பவுமே EB பில்ஸ் போட்டு வச்சுருப்பேன். ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத காட்டுறேன். ஃப்ரீசர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஆக்சுவலாக இப்போ வந்து ரெய்னி சீசன் அப்படின்றனால ஃப்ரீசரில் எப்போவுமே ஒன்றும் இருக்காது. மோஸ்ட்லி சம்மரில் வந்து ஏதாவது ஐஸ்கிரீம்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னா மட்டும்தான் ஃப்ரீசர் யூஸ் பண்ணுவேன். ஐஸ் ட்ரே மட்டும்தான் வந்துட்டு ஃப்ரீசரில் இருக்குது இப்போ ரெயின்றனால. இந்த ட்ரேல பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பால் பேக்கெட், தயிர் பேக்கெட் வாங்கின உடனே இங்கே வைப்பேன். இது வந்து நான் என்னோட எமர்ஜென்சி மெடிசின்ஸ் கிட்டு வீடியோவில் காட்டியிருப்பேன். இந்த ஐஸ் பேக், ஏதாவது எமர்ஜென்சிக்கு வந்து அடிபட்டுருச்சு, வீங்கிடுச்சு அப்படின்னா உடனே எடுத்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இந்த ஐஸ் பேக் இதுலேயே இருக்கும். நம்ம ஐஸை வைக்கிறத விட இது வச்சா வந்து ஒழுகாது. அப்புறம் வந்துட்டு இது வந்து ஹாட் வாட்டர் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக இது எப்பவுமே ரெஃப்ரிஜரேட்டரில் இருக்கும். சும்மா நமக்கு ஏதாவது பேக் பெயின் இல்லை கால் வலி அந்த மாதிரி டைமில் கூட இந்த ஐஸ் பேக் எடுத்து வச்சா நல்லா எதமாக இருக்கும். ஸோ அதுக்காக வந்து எப்பவுமே ஐஸ் பேக் வந்து இந்த ட்ரேல இருக்கும். இந்த பக்கம் சைடு வந்து பாலும் தயிரும் எக்ஸ்ட்ராவா பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன்னா அந்த பேக்கெட்ஸ் வந்து இங்க எப்பவுமே வைப்பேன். ரெஃப்ரிஜரேட்டரோட ஃபர்ஸ்ட் ரேக் பார்க்குறோம். இதில் வந்து தயிர் இருக்கு. ஸோ தயிர் பேக்கெட் வந்து கட் பண்ணிட்டு எவர் சில்வர் பாத்திரத்தில் போட்டு வச்சிருக்கேன். இது வந்து இப்போ நான் ஹோம் சென்டரில் வாங்கின ஒரு கிளாஸ் லிட்டு. இதோட ப்ரைஸ் வந்து 450 ருபீஸ் நினைக்கிறேன். எப்பவுமே தேங்காய் வாங்கிட்டு வந்த உடனே நான் துருவிடுவேன். இப்போ சாட்டர்டே சண்டே தேங்காய் வாங்குறேன் அப்படின்னா துருவி வந்து இதில் போட்டுட்டு ரெஃப்ரிஜரேட்டரில் தான் வைப்பேன், ஃப்ரீஸ் பண்ண மாட்டேன். இது ஏன்னா நம்ம ரெஃப்ரிஜரேட் பண்ணிட்டு நம்ம வந்து எப்போ சமைக்கிறோமோ அப்போ வெளியே எடுத்து ஒரு 15 மினிட்ஸ்ல வந்து இது நார்மல் டெம்பரேச்சருக்கு வந்துடும். உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கும். இதுவே நீங்க ஃப்ரீசர்ல வச்சீங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணலாம். பட் வந்துட்டு ரொம்ப ஐஸ் மாதிரி கட்டியா இருக்கும். உங்களுக்கு அதை எடுத்து யூஸ் பண்றது கஷ்டம். நான் தேங்காய் நிறைய யூஸ் பண்ணுவேன். எனக்கு சாம்பார்ல எல்லாத்துலயுமே தேங்காய் தேவைப்படும், பொரியலுக்கு, அப்புறம் வந்து சட்னிக்கு. ஸோ துருவி வச்சுட்டா எனக்கு ஈஸியா இருக்கும். அதனால துருவி வச்சிருக்கேன். ஒரு 4 டேஸ்க்காவது எனக்கு ஒரு தேங்காய் வரும். நல்ல பெரிய தேங்காயா வாங்கிட்டு வந்தவொடனே துருவி ரெஃப்ரிஜரேட் பண்ணிடுவேன். ஸோ அதுதான் இங்க இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா இந்த ரேக் எப்பவுமே டெய்லி நம்ம
சமைக்கக்கூடிய பொருட்கள், அதாவது இப்ப காலையில ஏதாவது கிரேவி பண்ற அது நைட்டுக்கும் வேணும் அப்படின்னா அதை வந்து இங்க வைப்பேன். இல்ல மத்தியானம் சாம்பார் வந்து யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா மிச்சம் இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் இங்க ரெஃப்ரிஜரேட் பண்ணுவேன். அதனால மோஸ்ட்லி இந்த ரேக் வந்து காலியா தான் இருக்கும். அன்னன்னைக்கு சமைக்கக்கூடிய பொருட்கள் வந்து நைட்டுக்கு யூஸ் பண்றோம் அப்படின்ற பட்சத்துல ரெஃப்ரிஜரேட் பண்ணணும் அப்படின்னா மட்டும் இங்க வைப்பேன். இப்ப மார்னிங் ஷூட் பண்ணிட்டு இருக்கறனால இந்த ட்ரே பாத்தீங்கன்னா காலியா இருக்கு. இப்ப செகண்ட் ட்ரேல என்ன வச்சிருக்கேன்னு பார்க்கலாம். இது வந்து மாவு பாத்திரம். இந்த வாரம் ஆப்பத்துக்கு ஆட்டியிருக்கேன். ஸோ ஆப்ப மாவு இருக்கு. எப்பவுமே 2 பாத்திரம் இருக்கு. ஒரு பாத்திரம் யூஸ் பண்ணி முடிச்சுட்டேன், ஒன்னு வந்து மிச்சம் இருக்கு. ஸோ அது இங்க இருக்கு. எப்பவுமே இந்த ட்ரேல பாத்தீங்கன்னா 2 மாவு பாத்திரம் வைப்பேன். அப்ப வந்து இது மேல வந்துடும், மேல ரேக்ல இருக்கும். இப்ப இடம் இருக்கிறதுனால கீழே ஸ்டோர் பண்ணிருக்கேன். இது வந்து ஃப்ரூட் ஆர்கனைஸ் பண்றதுக்காக இப்ப நான் ரீசெண்டா டிமார்ட்ல பர்ச்சேஸ் பண்ணேன். இதோட பிரைஸ் 145 rupees. என்னோட டிமார்ட் ஷாப்பிங் ஹவுல்ல பாத்திருப்பீங்க. சோ ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஒரே பேஸ்கெட்ல வைக்கிறதுக்கு வந்து இது ஈஸியா இருக்கு. எடுக்கிறதுக்கும் வந்து வித் ஹேண்டில் இருக்கிறதுனால ரெஃப்ரிஜரேட்டருக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இந்த பேஸ்கெட்ல பாத்தீங்கன்னா நல்ல பழுத்த தக்காளி பழத்தை ஸ்டோர் பண்ணிருக்கேன். இது வந்து வெளியே வச்சா கண்டிப்பா ஒரு 2-3 நாள்ல கெட்டு போயிடும். சோ ரொம்ப பழுத்த தக்காளி பழத்தை மட்டும் தான் ரெஃப்ரிஜரேட் பண்ணிருக்கேன். ஓரளவுக்கு காயா இருக்கிறதெல்லாம் வந்து நான் வெளியே தான் வைப்பேன். இந்த பேஸ்கெட்ல வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாமே சுத்தம் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஜிப்லாக் கவர், இது வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஜிப்லாக் கவர்ல ஏர் டைட்டா வித் டிஷ்யூ பேப்பர் வச்சிருக்கேன். சுத்தம் பண்ணி ஜிப்லாக் கவரால போட்டுட்டு இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் வச்சு வச்சீங்க அப்படின்னா 10 நாளைக்கு வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்கும். கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எதுவுமே வந்துட்டு உங்களுக்கு வாடாது. நடுவுல வந்து இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் ஈராச்சுன்னா அதை வந்து எடுத்துட்டு மறுபடியும் ஃப்ரெஷ்ஷா டிஷ்யூ பேப்பர் வச்சு வச்சிருவேன். கொத்தமல்லி தழை வந்து ஏதாவது இலை பழுத்து இருந்துச்சுன்னா அதை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு வச்சீங்க அப்படின்னா 10 டேஸ்க்கு வந்து இப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்கும். நம்ம எப்படி வைக்கிறோமோ அப்படியே இருக்கும். நான் ரொம்ப நாளா இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இப்ப கீழே வெஜிடபிள் ட்ரேல எப்படி வச்சிருக்கேன்னு பார்க்கலாம். வெஜிடபிள் ஸ்டோரேஜ் பாக்ஸ்ல உங்களுக்கு வந்து மாய்ஸ்சர் கண்ட்ரோல் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஹை லோ எப்படி வேணா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்ப நான் லோல வச்சிருக்கேன் ரெய்னி சீசன்றனால. உள்ள வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ஒரு காட்டன் பேக்ல ஸ்டோர் பண்ணிருக்கேன். இந்த காட்டன் பேக் வந்துட்டு நான் அமேசான்ல தான் பர்ச்சேஸ் பண்ணேன். 3 சைஸ்ல கிடைக்குது, ஸ்மால், மீடியம், லார்ஜ். 12 பேக்ஸ் வந்து ஆஸ் அ செட்டா பர்ச்சேஸ் பண்ணலாம். நான் கீழே லிங்க் கொடுக்கறேன். சோ இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா நான் மீடியம் சைஸ் பர்ச்சேஸ் பண்ணிருக்கேன். மீடியம் சைஸ் வந்து 12 பேக்ஸ் வந்துட்டு 500 rupees. ஸ்மால் சைஸ் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா 12 பேக்ஸ் வந்து 400 rupees. இப்ப நான் செக் பண்ணும்போது அமேசான்ல ஸ்டாக் இல்ல, பட் நான் கீழே லிங்க் கொடுக்கறேன். நீங்க செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. நான் இதை வெளியே எடுத்துட்டு இந்த பேக்கோட சைஸ்லாம் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் அந்த பேக். இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைஸ் தெரியுதுன்னு நினைக்கிறேன். 1 kg வரைக்கும் உங்களுக்கு தாராளமா இதுல வந்து காய்கறி ஸ்டோர் பண்ணலாம். இப்ப வெண்டைக்காய், அவரைக்காய், இல்ல கேரட், பீன்ஸ் எல்லாமே 1 கிலோ வரைக்கும் பிடிக்கும். சோ எனக்கு வந்து இந்த சைஸ் போதும். ஏன்னா சின்ன ஃபேமிலி தான், அதனால நான் மீடியம் சைஸ் பர்ச்சேஸ் பண்ணிருக்கேன். உங்களுக்கு இதை விட பெருசு வேணுனாலும் கிடைக்குது. அமேசான்ல செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆக்சுவலி இது வந்து 12 பேக்ஸா தான் கிடைக்கும். கம்மியா பர்ச்சேஸ் பண்ண முடியாது. 12 பேக்ஸ் வந்து 400 ஆர் 12 பேக்ஸ் வந்து 500 சைஸை பொறுத்து. சோ இங்க மேல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரோப் கொடுத்துருக்காங்க. நம்ம 2 சைடு இப்படி பிடிச்சி இழுத்தோம்னா இது வந்து நல்லா சுருக்கு பை மாதிரி க்ளோஸ் ஆயிக்குது. ஸோ ஏர் டைட்டா வந்து ஃபுட்டை வெஜிடபிள்ஸ் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நான் இப்படிதான் வந்துட்டு ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இப்போ கேரட் வந்து 1/2 கிலோ கேரட்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. ஸோ 1 kgக்கு மேலேயே உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் வந்து இதில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ டோர்ல வந்து எப்படி ஸ்டோர் பண்ணிருக்கேன்னு பார்க்கலாம். இது வந்து ஆப்வியஸ் உங்களுக்கு வந்து எக் ட்ரே இருக்கு. ஸோ எக் வைக்கிறதுக்கானது. இது வந்து அந்த குங்குமப்பூ, ஸோ எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணும் அப்படின்றனால சைடில் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். கீழே இந்த ரேக்ல எப்போவுமே லெஃப்ட் சைடில் வந்து இந்த சிரப்ஸ் தான் இருக்கும். நான் வந்து என்ன மாதிரி சிரப்ஸ்லாம் வந்து ரெஃப்ரிஜரேட் பண்ணிட்டு யூஸ் பண்ணலாம் குழந்தைங்களுக்குன்ட்டு நான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதாவது எமர்ஜென்சியா என்ன மாதிரி மெடிசின்ஸ்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் குழந்தைங்களுக்கு, எப்படி ரீயூஸ் பண்ணலாம்னு நான் ஏற்கனவே சேனல்ல போஸ்ட் பண்ணியிருக்கேன். நான் ஒரு எம்ஃபார்ம் கிராஜுவேட். இது வந்து ஒரு ரிக்வெஸ்டட் வீடியோ. ஸோ அதனால வந்துட்டு எக்ஸ்பைரி டேட் எல்லாமே பார்த்து தான் நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ரீயூஸ் பண்ணணும். அந்த வீடியோக்கான லிங்க் வந்து இப்போ மேலே ஐ பட்டன்ல கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த வெண்ணிலா எசன்ஸ், இது வந்து பட்டர் வச்சிருக்கேன். இந்த பக்கம் சைட்ல நட்ஸ் ஸ்டோர் பண்ணிருக்கேன். இதெல்லாம் வந்துட்டு ஃபுட் கிரேட் BPA ஃப்ரீ பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ். இதுல பாத்தீங்கன்னா முந்திரி பருப்பு இருக்கு. எப்பவுமே முந்திரி பருப்பு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியா பர்ச்சேஸ் பண்ணுவேன். மற்ற நட்ஸ்லாம் வந்து கம்மியா 50 கிராம்ஸ் அப்படிதான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். அதனால சின்ன கண்டெய்னர்ல போட்டிருக்கேன். இது
பார்த்தீங்கன்னா வால்நட்டு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, அந்த மாதிரி நட்ஸ் வந்து ஏர்டைட்டாக ஸ்டோர் பண்ணால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எனக்கு பெங்களூர் கிளைமேட்டில் வந்து வெளியே வச்சா வந்துட்டு ஒரு மாதிரி சீக்கிரமாக ஸ்பாயில் ஆயிடுது. அதனால இந்த மாதிரி கண்டெய்னர்ஸில் வந்து ரெஃப்ரிஜரேட் பண்ணி வச்சுருக்கேன். கீழே என்ன வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பால் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் காய்ச்சி ஆறுனதுக்கு அப்புறமா. இதோட ப்ரைஸ் 29 rupees. டிமார்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ காய்ச்சிட்டு ஆறுனதுக்கு அப்புறமா ரெஃப்ரிஜரேட் பண்ணிடுறேன். இப்போ நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ குவான்டிட்டி மட்டும் எடுத்து சூடு பண்ணிக்கலாம். இப்போ 1/2 glass தான் வேணும்னா 1/2 glass, இல்லை 1 glass தான் வேணும்னா 1 glass எடுத்து சூடு பண்ணிக்கலாம். நான் முதல்ல வந்துட்டு பாத்திரத்துல தான் வச்சுட்டு இருந்தேன், இங்க வைப்பேன். நிறைய ஸ்பேஸை வந்து ஆக்குபை பண்ணிட்டு இருந்தது. பட் இப்போ கிளாஸ் பாட்டில ஸ்டோர் பண்ணனால எனக்கு பாத்தீங்கன்னா இந்த ஸ்பேஸே ஃப்ரீ ஆயிடுச்சு. பால், தயிர் தான் இங்க எப்பவுமே இருக்கும். ஸோ கிளாஸ் பாட்டில வந்து ஸ்டோர் பண்றதுனால எனக்கு யூஸ் பண்றதுக்கு வந்து உண்மையாவே ஈஸியா இருக்கு. இதெல்லாம் கிளாஸ் கண்டெய்னர்ஸ்ல வந்து இது பாத்தீங்கன்னா புளியோதரை மிக்ஸ் நானே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணது வச்சிருக்கேன். இது வந்து குழம்பு மிக்ஸ், வெங்காயம் பூண்டு குழம்பு மிக்ஸ். இது வந்து இஞ்சி பூண்டு மிக்ஸ். இது எல்லாமே கிளாஸ் கண்டெய்னர்ஸ். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரீயூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலா ஸ்விக்கில வந்து ஒரு கேக் ஜோன்ல வந்துட்டு ஆர்டர் பண்ணேன். ஜார் கேக்ஸ் வந்துச்சு. ஸோ அந்த கண்டெய்னர்லாம் பாத்தீங்கன்னா வாஷ் பண்ணி ரீயூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி கண்டெய்னர்லாம் வந்து கிளாஸ் கண்டெய்னர்ஸ் ரீயூஸ் பண்ணி பழகிட்டு தான் நான் இப்ப கிச்சன்ல வந்து எல்லாமே கிளாஸா மாத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு கிளாஸ் கண்டெய்னர் பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்றதுக்கு பயமா இருக்கு அப்படின்னா, உடைச்சிருவீங்க அப்படின்னு பயந்துக்கிறீங்கன்னா, இந்த மாதிரி ஜாம் பாட்டில், ஊறுகாய் பாட்டில் எல்லாம் வந்துட்டு நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்ச நாள் யூஸ் பண்ணி பிராக்டிஸ் ஆனதுக்கு அப்புறம் நமக்கு கான்பிடன்ஸ் வந்ததுக்கு அப்புறமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதை வெளியே எடுத்துட்டும் காட்டுறேன் உங்களுக்கு. இதுல வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வீக்கெண்ட்ல வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சிடுவேன். ஸோ வீக் டேஸ்ல வந்து கம்ப்ளீட் ஆயிடும். எனக்கு ஒரு வாரத்துக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் தான் அரைச்சு வைப்பேன். இது பாத்தீங்கன்னா ஒரு 1 monthக்காவது தேவைப்படக்கூடிய ரெடி டு ஈட் மிக்ஸ். இது வந்து புளியோதரை மிக்ஸ், புளி சாதத்துக்கு. இது வந்து சின்ன வெங்காயமும் பூண்டும் வச்சு செய்யற ஒரு குழம்பு மிக்ஸ். உங்களுக்கு வந்து இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு தெரியணும்னா எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் தனியா ஒரு வீடியோ போஸ்ட் பண்றேன், புளியோதரை மிக்ஸும் குழம்பு மிக்ஸும். இது எதுக்கு பண்ணி வைக்கிறேன் அப்படின்னா, இப்போ நமக்கு வந்து 30 days-ம் ஒரே ஹெல்த்ல இருப்போமான்னு தெரியாது லேடிஸ்க்கு வந்து. ஸோ அந்த மாதிரி வந்து நம்மளால சமைக்க முடியாது, ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிற டைம்ல ரைஸ் மட்டும் வச்சுட்டு இதை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக வந்து எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி எப்பவுமே ரெஃப்ரிஜரேட் பண்ணி வச்சிடுவேன். அது இல்லாமல் வீக்கெண்ட்ல வந்து எங்க அவுட்டிங் போறோம், மத்தியானம் லஞ்ச் வந்து வெளியே சாப்பிட்றதை விட நம்ம வீட்ல இருந்தே ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துட்டு போனா ஹெல்த்தியா இருக்கும். ஸோ காலையில சீக்கிரமா கிளம்புற டைம்ல ரைஸ் மட்டும் வச்சா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காகவும் இதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுப்பேன். மோஸ்ட்லி 1 to 2 months வரைக்கும் கெடாம இருக்கும். உங்களுக்கு வந்து இதோட ரெசிபி வேணும்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நான் கண்டிப்பா போஸ்ட் பண்றேன். வித்தின் ஒரு 30 minutes-ல வந்து இதை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். டோரோட கீழே ட்ரேல வந்து எப்பயாவது எடுக்கக்கூடிய பொருட்கள் தான் இருக்கும். இது பாத்தீங்கன்னா ஒரு நன்னாரி சிரப்பு நான் அமேசான்ல பர்ச்சேஸ் பண்ணேன். இது வந்து சும்மா ஒரு 1/2 glass எடுத்துட்டு மிச்சம் வந்து வாட்டர் ஆட் பண்ணிட்டு அப்படியே குடிக்கலாம். சுகர் எல்லாமே இருக்கு. இது வந்து சோயா சாஸ், இது வந்துட்டு சில்லி சாஸ், இதெல்லாம் வந்து சாக்லேட்ஸ். என் பையன் தான் இதெல்லாம் யூஸ் பண்ணுவான். மோஸ்ட்லி பர்த்டே பார்ட்டி இல்ல ஸ்கூல்ல வந்து சாக்லேட்ஸ் கொடுப்பாங்க. அதெல்லாம் சும்மா அவனே இதுல போட்டு வச்சுட்டு எப்ப வேணுமோ எடுத்து சாப்பிட்டுப்பான். உங்களுக்கு என்னோட ரெஃப்ரிஜரேட்டர் ஆர்கனைசேஷன் வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நீங்க என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் இந்த வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ.